ശബരി മാമലയിൽ കുടികൊള്ളും ശ്രീ അയ്യപ്പ സ്വാമിയെ കൈതൊഴുന്നേ ശബരിമല തന്നിൽ പൊൻവിളക്കായിടും നിത്യപ്രകാശനെ കൈതൊഴുന്നേ കാനനവാസനായി കലിയുഗത്തിൽ രക്ഷയേകുന്നോരയ്യനെ കൈതൊഴുന്നേ പന്തളത്തെ ദിവ്യ ചൈതന്യമാക്കിയ പമ്പാവാസനെ കൈതൊഴുന്നേ ബാലാർക്ക ബിംബ പ്രഭ പോൽ വിളങ്ങുന്ന നിത്യപ്രകാശനെ കൈതൊഴുന്നേ പടി പതിനെട്ടിനും മേലെയായി മേവുന്ന ധർമ്മശാസ്താവിനെ കൈതൊഴുന്നേ മറവപ്പടകളെ കൊന്നു ദേശത്തെയും പാലിച്ച വില്ലാളിയെ തൊഴുന്നേ ദുഷ്ടനാം വാവരെ ശിഷ്ടനായി മാറ്റിയ ഗജമുഖ സഹജനെ കൈതൊഴുന്നേ പന്തള മന്നനു പൊന്മകനായി വന്ന പമ്പാവാസനെ കൈതൊഴുന്നേ ഉദയനനെ കൊന്നു രാജ്യത്തു രക്ഷയും ഏകിയ വീരനെ കൈതൊഴുന്നേ സകലാപരാധങ്ങളും പോക്കി മാപ്പേകും ഭൂലോകവാസനെ കൈതൊഴുന്നേ ജ്ഞാനമൊന്നും തന്നെ ഇല്ലാത്തതാ മമ മാനസത്തിങ്കൽ വിളങ്ങിടണം കഷ്ടനഷ്ടങ്ങളറിഞ്ഞു എൻ ജീവിതം തുഷ്ടിയാകാൻ കൃപയേകിടണം ശബരിഗിരി വാഴും അയ്യപ്പ നിന്നുടെ ദർശനം കാട്ടണം കാരുണ്യത്താ മഹിഷിയെയും കൊന്നു ദേവകൾക്കു രക്ഷയേകുവാനായി പിറന്നതല്ലേ എരുമേലിയിൽ പെരുശേരി മുത്തശ്ശിക്കും വാളും കൊടുത്തില്ലേ ദർശനവും നിന്നാമങ്ങൾ ചൊല്ലി പൂജിക്കും നേരത്തും തെളിയണം നിൻ രൂപം എന്നുള്ളത്തിൽ ജാതി മതഭേദമൊന്നുമില്ലാതുള്ള കാരുണ്യമൂർത്തിയും നീയല്ലയോ വ്രതശുദ്ധിയോടെയായി ഇരുമുടിയുമേന്തി ഏകനായി കാനനം പൂകിടുമ്പോൾ നീയല്ലാതാരുണ്ടൊരാശ്രയമയ്യപ്പ കൂട്ടിനായി വന്നു തുണയേകിടാൻ നിൻപനി നിർപുണ്യ പമ്പയിൽ മുങ്ങുമ്പോൾ പാപങ്ങൾ പോക്കണം കാരുണ്യത്താൻ ഒന്നു വന്നൊന്നു വണങ്ങി മടങ്ങുമ്പോൾ വീണ്ടും വന്നു കാണാനെന്ന മോഹം ആരാധിച്ചിടുന്ന ഭക്തരെയാകവേ ആശീർവദിക്കുന്ന ശബരിനാഥൻ സർവൈശ്വര്യങ്ങൾക്കും കീർത്തിയാകും ചെറു പന്തളമാകും ആ ദേശം തന്നിൽ ശ്രീരാജശേഖര പാണ്ഡ്യനൊരു നൃപൻ പന്തള നാടിൻ അധിപതിയായി ശബരിമലയിൽ കൊടികൊള്ളും ശ്രീ അയ്യപ്പ സ്വാമിയെ കൈതൊഴുന്നേ
ஆனால் பக்தனாய் பிரஜகள் தன் பிரியனாய் சர்வாதிராஜனாய் வானு தேசம் அத்தியந்த பக்தன் தன் பந்தள பூபந்தே இஷ்ட தேவன் பரமேசனல்லோ ஸ்ரீ மகாதேவந்தே தர்சனம் சித்திச்ச பந்தள மன்னனோ பாக்யவானும் தர்மனாம் ராஜந்தே தர்மிஷ்டயாம் பத்னி ஸ்ரீ விஷ்ணு பக்தயுமாயிருந்து சந்தானமில்லாதே ராஜாவும் ராஜ்ஞியும் சந்தாப பெட்டங்குழலும் காலம் வேட்டையாடி மனம் துஷ்டியா கீடுவான் மந்திரியுமாயத்தி காணனத்தில் பகலிலும் நல்வெட்டம் சென்னெத்திடாதுள்ள காணனம் தன்னிலே பம்பாதீரம் பெட்டந்தூஷ சுவிடர்ன போல் காணனம் தங்க வர்ணம் போல் மனோகரமாய் தங்க வர்ணத்தையும் வெல்லும் நிறத்தில் ஐகோமள பாலன் பிறந்ததல்லோ புத்திரம் நட்சத்திரத்தில் பஞ்சமி திதியுமாய் விருச்சிக லக்னவும் சேர்ந்த நேரம் விஷ்ணு தன் மாயையால் ஸ்ரீ மகாதேவன்டே புத்திரனாய் ஐயப்பன் ஜாதனாயி மகிஷியே கொன்னு ஜகத்தினே ரட்சிப்பான் வில்லாளி வீரன் பிறந்து வல்லோ இந்திராதி தேவகள் ஆமோதத்தால் ஸ்துதி பாடி வந்திச்சல்லு ஆதரவால் கைகால் குடஞ்சு கரையும் சிசுவினை கண்டிட்டங் ஆச்சரியராகும் நேரம் இந்துவினை வெல்லும் சுந்தர பாலகன் புஞ்சிரியார்னு கமழ்ந்து மெல்லே பொன்னரஞானவும் கால் தளகள் வள விரலுகளில் தங்க மோதிரங்கள் கண்டத்தில் ஒற்றைக்கொரு பொன்மணி முத்து மின்னி அநேக கிரணமோடே எந்தானிதல் புதம் சம்பு மகாதேவ ஈ கொடும் காந்தாரம் தன்னிலாயி கண்ணுகள் குமேற விஸ்மயமாம் ஒரு சந்நியாசி பிரத்யக்ஷனாயி முன்னில் பந்தள ராஜன் அறியுண்டோ மகாசம்பு தன்னாணிதும் முன்னில் என்ன சங்கையொன்னும் வேண்டெடுத்திடுக பிரபு கொண்டு போய் பொன்மகனாய் வளர்த்து கண்டத்தில் பொன்மணியுள்ளது காரணம் மணிகண்டன் என்று பேர் சொல்லிடுக சந்நியாசி தன் வாக்கியம் கேட்டிட்டு மன்னவன் சந்திருப்தனாய் கரம் கூப்பி நின்னு ஏறை உபதேசம் நல்கி ராஜாவினும் போய் சந்நியாசி மறஞ்சிதல்லோ காட்டில் பிறந்தொரிவனுமே நாளத்தே பந்தளத்தின் யுவராஜாவல்லோ சபரிமலையில் கூடி கொள்ளும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே
ഏറെ സന്തോഷമായി ചൊല്ലി മന്ത്രിയോട് ഒരു നെടുവീർപ്പിട്ടു മന്ത്രിയുമേ. പന്തള ദേശമോ ഉത്സവ ഘോഷത്തിൽ രാജ്ഞിയും ആനന്ദ സാഗരത്തിൽ. പ്രജകൾ തൻ പൊന്നുണ്ണിയായി മണികണ്ഠൻ കൊട്ടാരം തന്നിലെ പൊൻവിളക്കായി. പന്തള രാജ്ഞിയും പെറ്റല്ലോ നല്ലൊരു രാജരാജൻ എന്ന പുത്രനെയും. വേദങ്ങൾ അസ്ത്രവിദ്യാദികളൊക്കെയും നന്നായി ഗ്രഹിച്ചു ഗുരുകുലത്തിൽ. ഗുരുകുലത്തിൽ ഗുരുനാഥന്റെ പുത്രനോ ബധിരനും മൂകനുമായിരുന്നു. പൊന്മണികണ്ഠന്റെ കാരുണ്യത്താൽ തന്നെ ഗുരുപുത്ര വൈകല്യം മാറിയല്ലോ. ഹരിഹരപുത്രനാം ശബരിഗിരീശന്റെ ജനനവും ഏറെ വിചിത്രമല്ലോ. പണ്ടൊരു ശിവഭക്തൻ പേരുമേ ശൂർപ്പകൻ അസുരനാകും അവൻ കാടുവാണു. ശംഭു തന്റെ ഭസ്മധൂളിയിൽ നിന്നുമേ ജന്മമേടുക്കയാൽ ഭസ്മാസുരനായി. ശിവനുടെ പ്രീതിക്കായി കഠിന തപം ചെയ്തു ശിവനെയും പ്രത്യക്ഷനാക്കിയല്ലോ. സന്തുഷ്ടനായി ചോദിച്ചു പരമേശൻ എന്തു വരം വേണം ചോദിച്ചിടു. എൻ വിരൽ തുമ്പാൽ തൊടുന്ന ശിരസുമേ ഭസ്മമായിടണം നിൻവരത്താൽ. അങ്ങനെ തന്നെന്ന് ഏകി വരം ശിവൻ സന്തുഷ്ടനായല്ലോ ഭസ്മാസുരൻ. നീ തന്നതും വരം സത്യവും തന്നെയോ നോക്കട്ടെ തൊട്ടിടാം നിൻ ശിരസിൽ. ഭസ്മമാക്കും ഇവൻ ചിന്തിച്ചു ശങ്കരൻ ഓടിയല്ലോ വിഷ്ണുവിൻ ചാരയായി. ശിവനുമേ ചൊന്നതു കേട്ടു ശ്രീ വിഷ്ണുവും സാന്ത്വനിപ്പിച്ചു മഹാദേവനെ. പോയി അവനെയും കൊല്ലുവതുണ്ടല്ലോ ഭീതി കൂടാതെ വസിച്ചിടുക. അപ്സര സുന്ദരിയായി ചമഞ്ഞു വിഷ്ണു ആരുമേ മോഹിക്കും മോഹിനിയായി. മോഹിനിയെ കണ്ടു മോഹിതനുമായി വേളി കഴിച്ചിടാൻ ആശ തോന്നി. ശൂർപ്പകൻ തന്നെ വാക്കുകൾ കുത്തരം ശൃംഗാരത്താലോതി മോഹിനിയും. എന്നെയും വേൾക്കണമെങ്കിലോ നീയുമേ ഞാൻ ചെയ്യും പോലവേ ചെയ്തിടണം. സമ്മതം മൂളിയ നേരത്തിൽ മോഹിനി നൃത്തം തുടങ്ങിയ സുരനുമായി. മായയ മോഹിനി ചെയ്ത പോൽ മുദ്രകൾ കാട്ടിയല്ലോ അവൻ ഉന്മാദത്താൽ. തൻവിരൽ തുമ്പാൽ ശിരസിൽ തൊടും പോലെ മോഹിനിയും ചെയ്തു കണ്ട നേരം. ശബരിമലയിൽ കൂടി കൊള്ളും ശ്രീ അയ്യപ്പ സ്വാമിയെ കൈ തൊടുന്നേ.
அவ்வண்ணம் காட்டியவன் தன் சிரசிலும் பஸ்ம ஊமாயல்லோ பஸ்மாசுரன். பஸ்மாசுரன் பஸ்மமாய கத கேட்டு விஸ்மயம் பூண்டல்லோ விஸ்வநாதன். ஆமணி ரத்னம மோகினி ஏயுமே காட்டுவானாயிக்க நின்னிடேனம். அற்புத பெட்டு போய் ஸ்ரீ பரமேஸ்வரன் மோகினி நிற்கும் முன்னிலாயி. ரூபத்தை கண்டு சந்திரச்சூடன் மோகிதனாய் பரவசனாய். எல்லாம் மறந்த அங்கிருவரும் ஒன்னாய் ஹரிஹர புத்திரன் பூஜாதனாய். ஆகுல சித்தராய் சிந்திச்சு புத்திரனே ஆருண்டு கொண்டு போய் பாலிச்சிடான். சந்தான பாக்யம் இல்லாதொரு என் பக்தனம் பந்தளத்து மன்னன். வந்தத்தும் வேட்டைக்காய் காணும் இவனையும் கொண்டு போய் பொன்மகனாய் வளர்த்தும். பீகரியாகும் மகிஷியையும் கொன்னு தேவகல்கும் இவன் ரக்ஷையேகும். கலியுகத்தில் பக்த மானுஷர் காயிவன் சல்குணனாயி பரிலசிக்கும். பூலோகராக அறியும் இவனையும் மர்த்தியர் ஸ்மரிக்கும் இவன்தே நாமம். நீலகண்டன்றே வசனங்களால் ஹரி சந்திருப்தனாயல்லோ ஆக்ஷணத்தில். எல்லாம் சுபகரமாய் தீர்நீடட்டே பொன்மகனே நீயும் ஏகனல்ல. ஞங்கள் தன் சைதன்யம் நின்னிலுண்டாயிடும் ஆராத்யனாகும் நீ பக்தராலே. நல் கண்ணிலு முன்னியாய் ஆராத்யனாயும் வளர்ந்து உண்ணி. தேசத்தை கீழடக்கி பரிச்சிடுவான் வந்தொரு குரூரனாம் வாவரேயும். சல்கர்ம மந்திரங்கள் ஓதி மணி கண்டன் வாவரே நல் தோழனாக்கியல்லோ. யுவராஜாவாயங் அபிஷேகம் செய்திடான் ராஜாவும் ராஜ்ஞியும் ஆக்ரஹிச்சு. மந்திரி தன் மானசத்தில் பல தந்திரங்கள் ஒக்கவே வந்து நிறஞ்சு நின்னு. காடிந்தே புத்திரன் இவனையும் ஞானுமே ராஜ்யத்தே ராஜாவாய் வாழிக்கில்ல. காட்டாள புத்திரன்றே மந்திரியாயிட்டுமே வாழ்வதும் என்னிலோ யோக்கியமல்ல. துர்மந்திரவாதங்கள் செய்யிச்சு மந்திரியும் தோஷங்கள் ஒன்றுமே ஏற்றதில்ல. ஒன்னிலுமில்ல பலமென்னு கண்டுடன் பக்ஷணம் தன்னிலாய் சேர்த்து விஷம். ஒன்னுமே ஏற்றில்ல சிவனுடைய காருண்யம் மந்திரியுமேறே கர்விஷ்டனாயி. இனியொரு பாய
ஞானமே உள்ளல்லோ சிந்திச்சு ராஜ்ஞியே பாட்டிலுமாக்கி துஷ்டன் காட்டில் நின்னும் கண்டு கிட்டிய ஹேதுவால் காட்டாளனல்லென்னும் ஆரறிஞ்சு மணிகண்டனே யுவராஜாவாய் வாழிச்சால் தாசராய் தீர்ந்திடும் நாம் எல்லாரும் சத்தியம் தன்னென்னதும் தோன்னி ராஜ்ஞிக்குமே எந்து பாயங்களும் கண்டுகொள்க உண்டொரு பாயம் சிரசினு வேதன ஆயிச்சா மஞ்சு கிடந்து கொள்க பிஷக்வரன் சொல்லும் அப்போழங் ஔஷதம் புலியுடை பாலு வருத்திடுவான் பாலினு வேண்டி அலையுன்ன நேரத்து வியாக்ரங்களும் கொன்னு தின்னுமல்லோ கூடமாயுள்ள வசனங்களால் வைத்தியன் கல்பிச்சு வேணம் புலிப்பாலுடன் கிட்டுமென்னாகிலோ ரக்ஷையுமே கிடம் கல்பிக்குக பிரபோ வைகிடாதே சாத்தியமல்லாத்தது கேட்டப்போல் ராஜன்றே சித்தம் பிடஞ்சல்லோ வியாகுலத்தால் கல்பிச்சயக்குக போய் வராம் ஞானுமே வியாகுலனா கேண்ட தாதனுமே என் பிரிய மாதாவின் தீனங்கள் மாறிடன் போகேண்டதென்னுடைய தர்மமல்லே போகருதென்னு கரஞ்சு மகாராஜன் சாந்துவனிப்பிச்சல்லோ தாதனேயும் பாண்டத்தில் முக்கண்ண நாமத்தில் தேங்கையும் பக்ஷணங்கள் கெட்டிலாயொதுக்கி ஆவோர் மக்கியாயல்லோ இன்னும் ஐயப்பன் மார் இருமுடியுமாய் மலையேறுந்து வில்லும் சரங்களும் ஏந்தி ஐயப்பனு மேகாந்தனாய் வனம் பூகும் நேரம் அந்தி நேரம் தன்னில் கண்டு செரு வெட்டம் சென்னல்லோ ஐயப்பனா வீட்டிலாய் ஆணுங்களை கண்டால் கொன்னொடு கீடுன கோரமாம் சத்துவமுண்டி வனத்தில் நாரி ரூபத்தில் உடலும் அவள்குமே எரும முகத்தோடாய் உள்ளொருவள் முத்தசி சொல்லி புலரும் போல் போய்கொள்க கண்டாலோ உன்னியே கொல்லும் அவள் பாதிரையோடாய் சத்தொத்தேயும் கொன்னு முத்தசிக்கு முடவாளும் நல்கி ஐயப்ப சைதன்யம் துள்ளி தொழும்புன்ன இன்னும் ஆவிடுண்டேரு மேலியில் சத்தத்தை கொன்ன ஸ்மரணக்காயிட்டல்லோ ஐயப்பன் மார்பேட்ட கொண்டாடுன்னு பெருசேரி முத்தசியோடாய் யாத்திரையும் சொல்லி மணி கண்டன் யாத்திரையாய் தேவ
தேவன்மாரேயாகக் கீழடக்கி வாழும் மகிஷியே கொல்லணம் பாராதேயாய் அவதார லட்சியம் அதும் தன்னை அல்லையோ மாதாவினாய் புலிப்பாலும் வேணம் இந்திரனே தோல்பிச்சு தேவலோகம் வாழும் மகிஷி தன்னுல் பவவும் விசித்திரம் காலவ மகர்ஷி தன் முனி கன்யக புத்திரி பேரல்லோ லீலை என்னாயிருந்து பதியாகும் தத்தந்தே சாபத்தால் லீலையும் அசுர வம்சத்தில் பூஜாதையாயி அசுரரில் அதிபதியாயி அகந்தையால் தேவன் மாரேயுமே கீழடக்கி காணனம் தன்னிலும் தாபசரேயாகே உன்மூலனம் செய்து வாழும் காலம் தேவன் மாரோ பய விஹ்வலராய் மகா விஷ்ணு வினோடாய் உணர்த்தி காரியம் ஹரிஹர புத்திரனாய் பந்தள மன்னனு பொன்மகனுண்டு மணி கண்டனும் காலவுமேரை கழியாதே பாலனும் மகிஷியையும் கொன்னு ரட்சையேகும் அவதார லட்சியம் நிறைவேற்றி ஐயப்பன் லீலையும் முக்தையாய் கூப்பி நின்னு சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே தேவன் மாரையனை புஷ்ப விருஷ்டி செய்து பூத கணங்களும் நிறுத்தமாடி சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே என்னையும் வேல்கணம் கைவிடாதே இனி கைவிடிஞ்சாலே நிக்காருமில்ல மருதல்ல கேள்குக நீயுமே ஈ ஜன்மம் ஞான ஒரு பிரம்மச்சாரி சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே சபரிமலையில் ஞான் குடி கொள்ளும் நேரத்தும் அண்ணன்றே சாரையாய் வாணிடுக சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே மாளிக தன்னிலே அம்மையாயிட்டு நீ லோக மாதாவென் அறிஞ்சு கொள்ளும் என்னையோ காணுவான் எத்துந்த பக்தன்மார் நின்னையும் கண்டு வணங்குமல்லோ சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே கன்னி ஐயப்பன் மாறத்தாதிருக்கும் அன்னாயி நின்னையும் வேலி செய்ய சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே இக்ஷணம் போய்கொள்க அம்மைக்காய் ஔஷதம் நேடணம் என்னதென் தர்மமல்லோ புலியையும் தேடி அல ஏண்டதில்லல்லோ புலியாயி மாறி மகேந்திரனுமே சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே வியாக்ரத்தின் மேலையாய் ஏறி மணி கண்டன் பந்தளத்தை கங்கு யாத்திரையாயி சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே புலிதன் புறத்துள்ள விஸ்வரூபம் கண்டு சம்பிரமராயி பிரஜகளாகே ஆருமே தெல்லும் பயக்கேண்டதில்லல்லோ ஆரோடும் இல்ல வித்வேஷம் ஒன்னும் சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே சர்வரும் அறியுக ஞான் ஹரிஹரனுடைய புத்திரனாகுன்னொரு ஐயப்பனல்லோ தேவகாரிய சாத்தியத்தினாயி ஞானல்லோ பந்தள மன்னன்றே பொன்மகனாய் சபரிமலையில் கூடி கொள்ளும் ஐயப்ப சுவாமியே கை தொழுங்கே எட்டி
തരിച്ചല്ലോ രാജാവും രാജ്ഞിയും പിശുനന മന്ത്രിയും മാപ്പിരന്നു പോകുകയാണിനി വൈകാതെ ഞാനുമേ ശബരി തപം ചെയ്യുന്നോരിടത്തായി നീലിമലയും കടന്നു ചെല്ലുന്നിടം ശബരിമല എന്നറിഞ്ഞുകൊള്ളുക ഞാൻ തൊടുത്തു വിടും ഈ അമ്പുചെന്നങ്ങു വീഴുന്ന പുണ്യസ്ഥലം തന്നിലായി അമ്പലമൊന്നു പണിയിച്ചു കൊള്ളുക ധർമ്മശാസ്താവായി കുടിയിരിക്കാൻ പത്തുമെട്ടും സോപാനങ്ങൾ ഉണ്ടാക്കണം പഞ്ചേന്ദ്രിയങ്ങളെ സാക്ഷിയാക്കി വിദ്യ വിദ്യയും അഷ്ടരാഗങ്ങളും മൂന്നു ഗുണങ്ങളോടായിടണം സോപാനങ്ങൾ പതിനെട്ടു പടികളായി സത്യം പുലർത്തി നിലനിന്നിടും ലോകമാതാവിനെ എൻ വാമഭാഗത്തായി ചന്തമോടെ കുടികൊള്ളിക്കണം തോഴനാകും പ്രിയവാവരെയും എരുമേലിയിലായി ഇരുത്തിടുക കൈകൂപ്പി ഭക്തിയാൽ ചൊല്ലി മന്നവനും ഇംഗിതം പോലെല്ലാം പാലിച്ചിടാം പുഞ്ചിരി തൂകി കടാക്ഷത്താൽ മാപ്പേക്കി ശ്രീമണി കണ്ഠൻ മറഞ്ഞുവല്ലോ പൊന്മണി കണ്ഠന്റെ ഇച്ഛ പോലെ മന്നൻ അമ്പലവും തീർത്തു സർവവുമേ പരശുരാമനോടായി ശ്രീധർമ്മശാസ്താവും മായയാലോതി വിഗ്രഹരൂപം ഭട്ടബന്ധത്തിലായി ചിന്മുദ്രയും കാട്ടി മുട്ടിന്മേലായി ഹസ്തം ചേർന്ന രൂപം ശ്രീ പരശുരാമൻ ചെയ്തു പ്രതിഷ്ഠയും ദേവകളും പുഷ്പവൃഷ്ടി ചെയ്തു പൊന്മയൻ ചിന്മയൻ ശ്രീ ശബരീശ്വരൻ വാഴുന്നു പൊന്നും സിംഹാസനത്തിൽ ബാലസൂര്യന്റെ നിറമാ മുഖം തന്നിൽ മന്ദസ്മിതം സദാ തൂകിടുന്നു ദിവ്യഹാരം രത്നമാലകൾ മുത്തുകൾ മിന്നുന്നു ശോഭയോടെ ഗളത്തിൽ പൊന്നിൻ കിരീടപ്രഭയാൽ കപോലങ്ങൾ ചന്ദ്രവർണം പോൽ തെളിഞ്ഞു നിൽപ്പൂ കാതിലണിഞ്ഞുള്ളൊരിന്ദ്രനീലത്തിന്റെ കാന്തി തിളങ്ങുന്നുണ്ടാ മുഖത്തിൽ ദിവ്യമാം ദർശന ഭാഗ്യം ലഭിക്കുന്ന ഭക്തന്മാരെത്രയോ പുണ്യവാന്മാർ വൃശ്ചികമൊന്നിനു മുദ്ര ധരിക്കുമ്പോൾ മുക്തനായല്ലോ നീ എന്ന മന്ത്രം കൈകുപ്പിക്കേഴുന്ന ശുദ്ധന ഭക്തന് കൈവല്യമേകുന്നു ഭൂതനാഥൻ വൃശ്ചികമാസത്തെ ഉത്രം നക്ഷത്രത്തിൽ ഉത്സവത്തിനായി കൊടിയേറുന്നു ശബരിമലയിൽ കൊടികൊള്ളും ശ്രീ അയ്യപ്പ സ്വാമിയെ കൈതൊഴുന്നേ
പത്താം നാൾ ഉത്സവം പമ്പയിൽ ആറാട്ട് സദ്യയോ ഏറെ പ്രസിദ്ധം തന്നെ. മകരമാമൊന്നിന് സംക്രമ പൂജയ്ക്ക് അയ്യപ്പ സ്വാമിക്കായി അങ്കി ചാർത്ത് കൃഷ്ണ പരുന്തപ്പോൾ ആകാശത്തിൽ സ്തുതി പാടുന്നു അയ്യപ്പ സ്വാമിക്കായി. പൊന്നമ്പലമേട്ടിലായി ദിവ്യ ജ്യോതിയും കാണുന്നോരുള്ളം പ്രകാശപൂരം. കന്നി അയ്യപ്പന്മാരെ തരൂതെന്നുള്ള പ്രാർത്ഥനയായ എഴുന്നള്ളുന്ന അമ്മ. ശരം കുത്തി തന്നിൽ ശരങ്ങൾ കാണും നേരം സന്താപമോടെ മടങ്ങുന്നമ്മ. കന്നി അയ്യപ്പന്മാരായെത്തും ഭക്തരും ശരങ്ങൾ കുത്തിയിടണം ശരം കുത്തിയിൽ. തൃപ്പടികൾ താഴെ തേങ്ങയുടയ്ക്കുമ്പോൾ തീരുന്നു ചെയ്തൊരപരാധങ്ങൾ. നെയ്യഭിഷേകവും ചെയ്തു കഴിയുമ്പോൾ ഉരുകിത്തീരുന്നല്ലോ സങ്കടങ്ങൾ. അയ്യപ്പനെ തേടിപ്പോകുന്ന യാത്രയോ സാന്ത്വനമേകുന്ന തീർത്ഥയാത്ര. കാഠിന്യ പാതകൾ താണ്ടുന്ന നേരത്തു ശാന്തി ലഭിക്കുന്ന തീർത്ഥയാത്ര. ഒറ്റ മനസ്സോടെ ഭേദമില്ലേവരും തൃപ്പടി കേറുന്ന തീർത്ഥയാത്ര. ആഴി തന്നിൽ വീഴും നാളികേരം പോലെ കത്തിത്തീരുന്നല്ലോ ദോഷങ്ങളും. ദോഷങ്ങളും മഹാപാപങ്ങളും തീരും മണിമണ്ഡപത്തിലും വന്ദിക്കണം. വിഘ്നേശ്വരനുണ്ട് വിഘ്നങ്ങൾ മാറ്റുവാൻ ശാസ്താവിൻ ചാരേ വസിച്ചിടുന്നു. നാഗരാജാവിനായി നേർച്ചകൾ ചെയ്യണം കറുപ്പ സ്വാമിയെയും കുമ്പിടേണം. കൊച്ചു കടുത്തയും വലിയ കടുത്തയും കാവൽ നിൽക്കുന്നൊരു സന്നിധാനം. ജാതി മതഭേദമൊന്നുമില്ലാതുള്ള തത്വമസിക്കൊരു സന്നിധാനം. ഈ സന്നിധിയിലോ എന്നുടെ മാനസം മുക്തി നേടാനായി വിതുമ്പി നിൽക്കും. ഏകാഗ്രചിത്തനായി ദാസനായി അയ്യപ്പ തൃപ്പാദം പൂജിച്ചു മുക്തി നേടും. ശ്രീ ശബരീശ്വര കാക്കണം ഞങ്ങളെ നിൻ സന്നിധാനത്തിലെത്തിടാനായി. ശബരിമാമലയിൽ കുടികൊള്ളും ശ്രീ അയ്യപ്പ സ്വാമിയെ കൈതൊഴുന്നേ.